की, भारत माता की। मंच पर उपस्थित तमिलनाडु भारतीय जनता पार्टी के अध्यक्ष डॉक्टर एल मुरुगन जी, हमारे प्रभारी भाजपा के महासचिव भाई सीटी रवि जी, मेरे साथी मंत्री जी किशन रेड्डी जी, श्री एल गणेशन जी, भारतीय सेना में जिन्होंने बहुत लंबे समय तक काम किया, ऐसे मेरे साथी मंत्री जनरल वीके सिंह जी, पोन राधाकृष्णन जी, डॉक्टर सुधाकर रेड्डी जी, श्री एच राजा जी, श्री केटी राघवन जी, नायर नगेंद्रन जी, वीपी दुराईस्वामी जी, वीएटी कालीवर्थन जी, और आज इस सभा में इतनी बड़ी संख्या में आए हुए प्यारे भाइयों और बहनों सबको वणक्कम नमस्कार। सबसे पहले मैं बड़े दुख के साथ आप लोगों के सामने क्षमा मांगना चाहता हूं कि मैं भारत की सबसे पुरानी भाषाओं में से एक, सबसे मधुर भाषाओं में से एक तमिल भाषा में आपसे बात नहीं कर सकता। इसका मुझे बहुत बहुत दुख है और इसके लिए मैं आपसे क्षमा मांगना चाहता हूं। भारत नाट्टिनुडैय पुरातनमान मोझी, इनिमियान मोझी तमिल मोझियिले उंगलिडैये पेस मुडियामैक्काग उंगलिडम नान एन्नुडैय मन्निप्पुगळै तेरिवित्तुक कोळ्गिरेन्। आज ही हमारे प्रधानमंत्री श्रीमान नरेंद्र मोदी जी ने अपनी मन की बात में कहा है कि उनकी बहुत इच्छा है कि वो तमिल भाषा को जाने, तिरुवल्लर को तमिल में पढ़े और तमिल संस्कृति को आत्मसात कर देश का गौरव बढ़ाए। इंद्र दिनम दान मानबुमुग பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய मन की बात तमिल मोड़ अरपम तिरवरे पी ना पड़ी ताला आशीर। और मित्रों, इन्होंने अपने मनोभाव व्यक्त किए हैं कि तमिल संस्कृति जो महान संस्कृति है भारत की, इसके बगैर भारतीय संस्कृति अधूरी है। தமிழ்நாட்டினுடைய மகத்தான கலாச்சாரம் இல்லாமல் பாரத நாட்டின் கலாச்சாரம் என்பது இருக்க முடியாது என்பதையும் அவர் தெளிவாக பேசி இருக்கிறார். और आज मैं फिर से आप लोगों की क्षमा प्रार्थना करते हुए, क्योंकि मैं तमिल में बोल नहीं सकता, मेरी बात अनुवाद के साथ आपके सामने रखने का काम कर रहा हूं। நான் மீண்டும் தமிழிலே பேச முடியாது என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து தமிழ்ல நான் பேச முடியாதுங்கிறதுனால அது மொழி மாற்றத்தின் மூலமாக உங்களை வந்தடையும். மித்ரோ, ஏ பூமியிலே கை சாரே ऐसे महानुभव भारत को दिए जिन्होंने भारत का नाम दुनिया में उजागर किया है। இந்த மண்ணிலிருந்து பிறந்த பல மகான்கள் உலகம் முழுவதும் தமிழ்நாட்டினுடைய பெயரை எடுத்து சென்றிருக்கிறார்கள். और आज भी पूरा भारत बड़े मनोयोग से तमिल संस्कृति का, तमिल भाषा का सम्मान करता है। இந்த தினம் நாடு முழுவதும் தமிழ் மொழியை, தமிழகத்தின் கலாச்சாரத்தை நாடு முழுவதும் மக்கள் மதிக்கிறார்கள். मित्रों, आज मैं आपके सामने आया हूं, आने वाले चुनाव में भारतीय जनता पार्टी एनडीए अलायंस के साथ, एआईडीएमके के साथ, हमारे साथी दलों के साथ चुनाव के मैदान में उतरी। एक और भारतीय जनता पार्टी और एआईडीएमके का अलायंस है जो रामचंद्रन और जयललिता जी के सिद्धांतों पर चलेगा,
भारतीय जनता पार्टी के सिद्धांतों पर चलेगा, जो लोगों की क्षमता, कार्यकर्ताओं की क्षमता में विश्वास करता है, और दूसरी ओर डीएमके और कांग्रेस का अलायंस है जो वंश परंपरागत पॉलिटिक्स को विश्वास करता है, डायनेस्टी पॉलिटिक्स को विश्वास करता है। நான் இன்றைய தினம் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மற்றும் நம்முடைய கூட்டணி கட்சிகளோடு இந்த தேர்தலிலே நாம் களம் இறங்கி இருக்கிறோம், அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர் மேலும் ஜெயலலிதா அவர்களுடைய சிந்தனையோடு சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அமைப்பு. ஆனால் இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி குடும்ப ஆட்சியிலே நம்பிக்கை இருக்கின்ற ஒரு கூட்டணியானது அமைந்திருக்கிறது. மித்ரோ மே ஆஜ் ஆப்கோ பதானே ஆயா ஹூ 2014 மே தேஷ் கி ஜனதா நே ஏக் பஹுத் படா ஃபேஸ்லா லியா ஔர் லம்பே சமய கே பாத் ஏக் பூர்ண பஹுமத் கி சர்க்கார் பனாயி ஔர் நரேந்திர மோடி ஜி கோ இஸ் தேஷ் கா பிரதான் மந்திரி பனானே கா காம் இஸ் தேஷ் கி ஜனதா நே கியா. 2014 இந்த நாட்டு மக்களுடைய கட்டளையினை பெற்று திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலே முழு பெரும்பான்மையோடு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்தது. மித்ரோ நரேந்திர மோடி ஜி நே பஹலி பார் லோக்சபா மே ஜப் பேர் ரக்கா தப் லோக்சபா கி மிட்டி கோ பிரணாம் கர்கர் வோ லோக்சபா மே கயே ஔர் உன்ஹோனே அந்தர் பாஷன் கியா கி பாரதிய ஜனதா பார்ட்டி கி சர்க்கார் गरीबों की सरकार होगी, पिछड़ों की सरकार होगी, दलितों की सरकार होगी, आदिवासियों की सरकार होगी। நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்திலே அடியெடுத்து வைக்கும் பொழுதே அந்த பாராளுமன்ற மண்ணிற்கு வந்தனம் செலுத்தி பாராளுமன்றத்திலே உரை நிகழ்த்தும் பொழுது சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் ஏழை எளிய மக்களுக்காக, பிற்பட்ட மக்களுக்காக, தலித்துகளுக்காக, ஏழை மக்களுக்கான ஒரு அரசாங்கமாக இருக்கும் என்று. और मित्रों आज पीछे मुड़कर देखते हैं, 6.5 साल में लगभग देश के हर व्यक्ति को मकान देने के कगार पर हम खड़े हैं। 2022 में देश में एक भी व्यक्ति ऐसा नहीं होगा जिसके पास रहने के लिए पक्का मकान नहीं होगा। 60 साल से जो कांग्रेस न कर पाई, 70 साल से जो कांग्रेस न कर पाई, वो भारतीय जनता पार्टी की सरकार ने 6 साल के अंदर कर दिखाया है। சற்றே நாம் திரும்பி பார்ப்போம். 7 ஆண்டுகளுக்குள்ளாக, அதாவது வரவிருக்கின்ற 2022க்குள்ளாக பாரத தேசத்தில் ஒருவருக்கு கூட குடியிருப்பதற்கு பக்கா வீடு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்காது. 70 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியிலே நடக்கவில்லை, ஆனால் 7 ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியிலே நடத்தி காட்டியிருக்கிறோம். 13 கரோர் கரீப் மாதாயே தேஷ் பர் மே जो दूर दराज जंगल में रहती है, पहाड़ियों पर रहती है, शहर की झोपड़पट्टी में रहती है, 13 करोड़ माताओं को गैस का सिलेंडर देने का काम अगर 70 साल की आजादी के बाद किसी ने करा तो मेरे और आपके नेता नरेंद्र मोदी जी ने किया। அதே போல இந்த நாட்டில் இருக்கின்ற 13 கோடி தாய்மார்கள், தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு வீட்டில் சமைப்பதற்கு சமையல் எரிவாயு 70 ஆண்டுகளில் காங்கிரஸால் கொடுக்க முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கம், அதாவது உங்களுக்கும் எனக்கும் தலைவனாக இருக்கின்ற மோடியின் ஆட்சியிலே அது தரப்பட்டு இருக்கிறது. ஜப் மோடி ஜி ஆயே தப் 20,000 காவ் ஐசே தே ஜஹா பிஜ்லி கா கம்பா பி நஹி பஹுன்சா தா. ஆஜ் தேஷ் மே ஹர் கர் மே ஹர் கரீப் கி ஜோப்டி மே बिजली पहुंचाने का काम भारतीय जनता पार्टी के नेता नरेंद्र मोदी जी ने समाप्त कर दिया है। அதே போல ஆயிரக்கணக்கான கிராமங்களிலே மின்சாரம் செல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த 7 ஆண்டுகளுக்குள்ளாக எந்த ஒரு வீட்டிற்கும் மின் இணைப்பு இல்லை என்கிற ஒரு சாதனையை நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் செய்து காட்டி இருக்கிறது. தேஷ் பர் கி மாதாவோ கோ ஔர் பச்சியோ கோ கர் மே டாய்லெட் ந ஹோனே கே காரண அப்மானித் ஹோனா படதா தா. ஆஜ் 2022 के पहले हर घर में टॉयलेट पहुंचाने का काम ये भारतीय जनता पार्टी की नरेंद्र मोदी सरकार समाप्त करने वाली है। அதே போல வீடுகளிலே இருக்கின்ற ஏழை எளிய வீட்டினுடைய தாய்மார்கள், பெண் குழந்தைகள், அவர்கள் கௌரவமாக இருக்க முடியவில்லை. காரணம், வீட்டிலே கழிவறை கிடையாது. ஆனால் 2022க்குள்ளாக
எல்லா வீடுகளுக்கும் கழிவறை தர இருக்கின்ற ஒரு செயல்ல நாம் ஈடுபட்டு வருகிறோம் மித்ரோ देश के 60 करोड़ गरीबों के घर में जब बीमारी आती थी गरीब कांप जाता था कितना ऋण हो जाएगा कितना लोन लेना पड़ेगा कितना उधारी लेनी पड़ेगी नरेंद्र मोदी जी ने 5 लाख तक का सभी बीमारियों का खर्चा चाहे कैंसर हो चाहे हृदय का वाल्व चेंज करना हो चाहे किडनी ट्रांसप्लांट करनी हो 5 लाख तक का सारा खर्चा गरीबों का आज नरेंद्र मोदी सरकार 4 साल से दे रही है और देश के गरीब को स्वास्थ्य की दृष्टि से सुनिश्चित करने का काम किया है அதே போல ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ வசதி ஏற்படுத்துவதற்காக அது இதய நோயாக இருக்கலாம் கேன்சரா இருக்கலாம் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனா இருக்கலாம் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு செலவு செய்கின்ற விதத்திலே ஏழை எளிய மக்களுடைய மருத்துவ தேவையை முழுமையாக நாம் பூர்த்தி செய்கின்ற விதத்திலே மோடி அரசாங்கம் செயல்பட்டு இருக்கிறது நரேந்திர மோடி ஜி ने एक नया काम हाथ में लिया है 2022 में जब आजादी के 75 साल समाप्त होंगे उस वक्त देश के हर गरीब के घर में नल से पाइप से शुद्ध पीने का पानी पहुंचाने का काम ये भारतीय जनता पार्टी की सरकार समाप्त कर देगी அதே போல இந்த நாடு சுதந்திரம் அடைந்து 75வது ஆண்டு பூர்த்தி செய்கின்ற காலகட்டத்திலே இந்த நாட்டில் இருக்கின்ற எந்த ஒரு வீட்டிலும் சுத்தமான குடிநீர் கிடைக்கின்ற குடிநீர் இணைப்பு தரப்பட்டாக வேண்டும் என்கிற பணியிலே நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது மித்ரோ அனுசூச்சித ஜாதி கே எஸ்சி கே छात्रों के लिए 59,000 करोड़ 59,000 करोड़ की पोस्ट मैट्रिक छात्रवृत्ति अनुमोदित करने का काम भारतीय जनता पार्टी की नरेंद्र मोदी सरकार ने किया है इस स्कॉलरशिप 59,000 करोड़ रुपए की सीधी स्टूडेंट के बैंक अकाउंट के अंदर जाएगी அதே போல பட்டியல் சமுதாய மலைவாழ் மக்கள் மாணவர்களுக்காக 59,000 கோடி ரூபாய் இந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான இந்த ஸ்காலர்ஷிப் உதவி தொகை நேரடியாக அவருடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்பட்டு வருகிறது மித்ரோ ஜப் நரேந்திர மோடி ஜி கே दलितों के लिए गरीबों के लिए आदिवासियों के लिए पिछड़ों के लिए करे हुए काम देखता हूं तब मुझे महान एमजीआर की याद आती है क्योंकि एमजी रामचंद्रन एक सच्चे मक्कल थिलागम थे और उन्होंने सबसे पहले देश में गरीबों के कल्याण की बात शुरू करी थी सबसे पहले गरीबों के खाना खिलाने की शुरुआत करी थी நண்பர்களே दलित मक्कल ஏழை எளிய மக்கள் ஆதிவாசிகள் பிற்பட்டோர் நலனுக்கான திட்டங்களை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது நமக்கு திரு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு வருகிறது ஏனென்றால் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு கொடுக்கின்ற திட்டத்தை அவர்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரு மனிதராக எம்ஜிஆர் அவர்கள் செயல்பட்டார்கள் और उनके ही विचारों ने विचारों को उनकी उत्तराधिकारी जयललिता जी ने आगे बढ़ाया आज देश भर में नरेंद्र भाई एमजीआर ने जो शुरुआत की थी इसको देश भर के अंदर पहुंचाने का काम किया है दीनदयाल उपाध्याय का गरीब कल्याण का मंत्र को उन्होंने चरितार्थ करने का काम किया है திரு எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த திட்டத்தை அதற்கு பிறகு வந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றி வந்தார்கள் இது நாடு முழுவதும் தீன்தயாள் அவர்கள் உபாத்தியாயா ஏழை மக்கள் நல்வாழ்வு திட்டம் என்கிற பெயரிலே நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கம் நாடு முழுவதும் செயல்படுத்தி வருகிறது மித்ரோ एक और देश को सुरक्षित करने वाला एनडीए है आज किसी की हिम्मत नहीं है देश की सीमाओं के सामने आंख उठाकर देखने की पाकिस्तान ने हिम्मत करी थी उरी में पाकिस्तान ने हिम्मत करी पुलवामा में नरेंद्र मोदी जी ने सेना को हुक्म देकर पाकिस्तान के घर में घुसकर उनको सबक सिखाने का काम किया था அதே போல இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயத்திலே நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கம் மிக சிறப்பாக செயலாற்றி வருகிறது பாகிஸ்தான் ஊரியிலே புல்வாமாவிலே செய்த அதிக்கிரம செயல்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பதற்காக பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து தீவிரவாத முகாம்களை தாக்கியது மோடி அவர்களுடைய அரசாங்கம் மித்ரோ ஏகோர்
एआईडीएमके बीजेपी एनडीए है जो देश को सुरक्षित करना चाहते हैं, गरीबों का उत्थान करना चाहते हैं, देश के अर्थतंत्र को पटरी पर चढ़ाना चाहते हैं, और दूसरी ओर डीएमके और कांग्रेस पार्टी है जो अपने परिवार की ही चिंता करती है, भ्रष्टाचार में लिप्त रहती है और डिवाइड और रूल की पॉलिटिक्स करती है। सोनिया जी को चिंता है राहुल बाबा को प्रधानमंत्री बनाने की, और स्टालिन जी को चिंता है उदयगिरी को मुख्यमंत्री बनाने की। ना उनको देश की चिंता है, ना तमिलनाडु की चिंता है, उनको अपने परिवार की चिंता है। அது ராணுவ பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்திலே சரியான திசையிலே நாட்டை வழி நடத்த வேண்டும் என்றாலும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மறுபக்கத்திலே திமுக காங்கிரஸ் கூட்டணி தங்களுடைய குடும்பத்தை பற்றி மாத்திரம் கவலைப்படுகிறது, தமிழக மக்களை பற்றி அவர்கள் அக்கறைப்படுவதில்லை. சோனியா காந்திக்கு என்ன கவலை? தன்னோட மகன் ராகுல் இப்படியாவது பிரதம மந்திரி ஆக்கிடுவோன்னு கவலை. அதே மாதிரி முக ஸ்டாலினுக்கு என்ன கவலை? தன் மகன் உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிடணும்னு. மக்களை பற்றி கவலைப்படாமல் குடும்பத்தை பற்றி கவலைப்படுகின்ற கூட்டணி எதிராக இருக்கிறது. மித்ரோ முஜே தோ ஹஸ்னா ஆதா ஹை ஸ்டாலின் ஜி கோ மே சுன்தா ஹூ பிரஷ்டாச்சார் கி பாத் கர்தே. அரே ஸ்டாலின் பாபு அப்னே கரேபான் மே ஜாக் கர் தேகோ ஜரா, கிஸ்னே கியா தா 2G ஸ்கேம் ஆப்கி அகல் பகல் மே சல் ரஹே ஹை, और आप भ्रष्टाचार की बात करते हो? आपके परिवारजनों के घर देखिए जरा, कितने बड़े बड़े महल बन चुके हैं। मित्रों, कांग्रेस पार्टी ने 12 लाख करोड़ के घपले घोटाले भ्रष्टाचार किए, और उस वक्त डीएमके पार्टी इसकी सरकार में शामिल थी। அதாவது திமுக ஊழல் பற்றி பேசும்போது எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. கொஞ்சம் வீட்டை திரும்பி பாரு, 2G ஊழல் செஞ்சது யாரு? உங்கள் கட்சிக்குள்ள வீட்டுக்குள்ள இருப்பவர்களை பத்தி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். காங்கிரஸ் தலைமையில 12 லட்சம் கோடி ஊழல் நடந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி அரசாங்கத்தில் இருந்தது. மித்ரோ வேசே தேகே தோ 2G 3G 4G சாரா ஆப்கே தமிழ்நாடு கே அந்தர் ஹை. கேசே 2G மத்லப் மாரன் பரிவார் கி 2 பீடியா, 3G மத்லப் கருணாநிதி பரிவார் கி 3 பீடியா, और 4G मतलब गांधी परिवार की 4 पीढ़िया, सारा का सारा यहां तमिलनाडु में हमें मिलता है। நண்பர்களே, இந்த 2G 3G 4G எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. இந்த 2Gங்கிறது என்ன? மாறன் சகோதரர்களோட டெலிவிஷன் சேனல். இந்த 3G கருணாநிதி குடும்பத்தோட டெலிவிஷன் சேனல். 4G சோனியா காந்தியோடது. நீ காந்தி பரிவார் கி 4 பீடி மார பிடி. காங்கிரஸ் கட்சி காந்தி குடும்பம், அதாவது நேரு குடும்பத்தினுடைய 4 தலைமுறைகள். ஒரு உன்கி தோ இன்கி தோ, ஆ பூரா டிரான்ஸ்லேட் கரோ பை. சொல்லிட்டேனே, டிஎம்கேல 3, காங்கிரஸ்ல 4 பரம்பரை. இப்பொழுது அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அரசியல் டிரான்ஸ்லேஷன் நை கர்தே ராஜாஜி. மே பதாதா ஹூ ஃபிர் சே, 2G मतलब मारन परिवार की 2 पीढ़ी, 2 जनरेशन, 2 जनरेशन। 3G मतलब करुणा निधि के 3 जनरेशन, और 4G मतलब गांधी परिवार के 4 जनरेशन। அதாவது 2G னு சொன்னா மாரன் குடும்பத்துடைய 2 தலைமுறை, 3G என்பது கருணாநிதி குடும்பத்தின் 3 தலைமுறை, 4G என்பது நேரு குடும்பத்தினுடைய காந்தி குடும்பத்தினுடைய 4 தலைமுறை। और मित्रों, तमिल संस्कृति की रक्षा की बात करते हैं। अभी नरेंद्र मोदी जी नई शिक्षा नीति लेकर आए, उन्होंने कहा विदेशी भाषा नहीं चलेगी। अब विदेशी भाषा का कांग्रेस से क्या लेन देन बताओ भाई? यहां की भाषाओं का कांग्रेस से कोई लेन देन है? है? इटली यहां की भाषा है क्या? यहां की है क्या? मोदी जी ने कहा है प्राथमिक शिक्षा स्थानीय भाषा में ही होगी, तमिल में ही की जाएगी। தமிழ் கலாச்சாரம் பற்றி பேசுகிறார்கள். நாம் தேசிய கல்விக் கொள்கையிலே கல்வியானது உள்ளூர் மொழியிலேயே இருக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கோம். காங்கிரஸ்காரங்க இத்தாலி தமிழ் மொழியா இந்திய மொழியா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அரே ஆ ஜல்லிக்கட்டு தேக்கனே ராகுல் பாபா சலே கே,
2016 का उनका घोषणा पत्र है, जलीकट्टू को बंद कर देना चाहिए। उसको बचाने के लिए अगर किसी ने नोटिफिकेशन निकाला तो भारतीय जनता पार्टी की नरेंद्र मोदी सरकार ने निकाला। जलीकट्टू பாக்கிறதுக்கு இங்க ராகுல் காந்தி வர்றாரு, ஆனால் காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின் காரணமாகவே ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டது. ஆனால் ஜல்லிக்கட்டுவை இங்க மீண்டும் கொண்டு வந்திருப்பது மோடி அரசாங்கம் அதை கொண்டு வந்திருக்கிறது. மித்ரோ, மே தமிழ்நாடு மே ஏஐடிஎம்கே கி ஜோ சர்க்கார் சல் ரஹி ஹை, முக்கிய மந்திரி எடப்பாடி ஜி ஔர் பழனிசாமி கே நேத்ருத்வ மே, இஸ்கோ பன்னீர்செல்வம் ஜி கே நேத்ருத்வ மே इसको बहुत बहुत बधाई देना चाहता हूं, क्योंकि जिस तरह से कोरोना के खिलाफ सीएम और डेप्यूटी सीएम के नेतृत्व में लड़ाई हुई है, मैं मानता हूं भारत में जो सबसे अच्छी लड़ाई हुई उसमें तमिलनाडु हमारा एक राज्य है। இங்கு இருக்கின்ற மாநில அரசாங்கம், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், துணை முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள், இவர்களுக்கு நான் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் கொரோனா காலகட்டத்திலே மிக சிறப்பாக நிர்வாகம் செய்தது நாட்டில் இருக்கின்ற சிறந்த நிர்வாகத்திலே ஒன்று தமிழ்நாடு என்கின்ற காரணத்தினாலே அவர்களுக்கு நான் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குட் கவர்னன்ஸ் மே பாரத் சர்க்கார் கி தாலிகா மே சப்சே ஏக் நம்பர் தமிழ்நாடு சர்க்கார் கா ஆயா ஹை. அதே போல நல்லாட்சிக்கான விருதுகள் அதிகமாக தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. ராஷ்ட்ரிய ஜல் புரஸ்காரோ மே वाटर मैनेजमेंट में सर्वश्रेष्ठ राज्य का नंबर तमिलनाडु को मिला है। அதே போல நீர் மேலாண்மையிலே அனைத்து மாநிலங்களையும் விட சிறப்பாக செயல்பட்டதற்கான விருது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது। और डिस्ट्रिक्ट डेवलपमेंट के अंदर भी दक्षिण के राज्यों में तमिलनाडु सबसे प्रथम रहा है। அதே போல மாவட்டங்களின் முன்னேற்றத்திலும் தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களிலும் முதலிடமாக வந்திருக்கிறது। मित्रों, नरेंद्र मोदी सरकार ने तमिलनाडु के विकास के लिए पीछे मुड़कर नहीं देखा है। नरेंद्र मोदी அரசாங்கம் தமிழகத்திற்கு மேம்பாட்டு திட்டங்களிலே நாம் எப்பொழுதும் பின்தங்கியதில்லை। आज तमिलनाडु की ही बेटी देश की वित्त मंत्री बनकर सबसे अच्छा बजट लाने का काम श्रीमती निर्मला सीतारामन ने किया है। அதே போல இந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த நிதி மந்திரியாக இருப்பது இந்த தமிழகத்தின் மகள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தேஷ் கா வித் மந்திரி பி தமிழ்நாடு சே ஹே, நாட்டினுடைய விதேஷ் மந்திரி, இந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சரும் தமிழகத்திலிருந்து வந்திருக்கிறார். வித் மந்திரி ஔர் விதேஷ் மந்திரி தோனோ தமிழ்நாடு சே ஹே, பதாவோ பை பாஜ்பாய் ஏஐடிஎம்கே கோ ஜிதானா சாஹியே யா நஹி ஜிதானா சாஹியே। இந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சரும் நிதி அமைச்சரும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களாகவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டுமா இல்லையா? ஜோர் சே போலோ, ஜிதானா சாஹியே யா நஹி ஜிதானா சாஹியே, வெற்றி பெற செய்ய வேண்டுமா இல்லையா? உரக்க சொல்லுங்கள். இஸ் பட்ஜெட் மே தமிழ்நாடு கே ரோட் கே லியே 1,00,000 करोड़ रुपया नरेंद्र मोदी जी और निर्मला सीतारामन ने देने का काम किया है। இந்த மாநிலத்தின்ட சாலைகளை மேம்படுத்துகின்ற திட்டத்திற்காக மாத்திரம் 1,00,000 கோடி நிர்மலா சீதாராமன் அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் தந்திருக்கிறார்கள். 63,000 करोड़ रुपया 63,000 करोड़ रुपीज चेन्नई के फेज टू मेट्रो के लिए देने का काम इस बजट में भारतीय जनता पार्टी ने किया है। அதே போல சென்னை மெட்ரோ திட்டத்திற்காக 63,000 கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சியின் அரசு தந்திருக்கிறது। और 35,000 करोड़ रुपया और अन्य कामों के लिए उपलब्ध कराने का काम भारतीय जनता पार्टी की नरेंद्र मोदी सरकार ने किया। மேலும் 33 கோடி ரூபாய் பல்வேறு மற்ற திட்டங்களுக்காக நரேந்திர மோடி அரசாங்கம் தமிழகத்திற்காக தந்திருக்கிறது। तमिलनाडु के 45,00,000 किसानों को अब तक 5,000 करोड़ रुपया सीधा उनके बैंक अकाउंट में भेजने का काम नरेंद्र मोदी सरकार ने किया है। அதே போல தமிழகத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு 5,000 கோடி ரூபாய் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்துகின்ற பணியினை நரேந்திர மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது। கோவிட் கே ஸ்பெஷல் பேக்கேஜ் மே 30,000 करोड़ ரூபீஸ் नाबार्ड और ग्रामीण सहकारी बैंक के माध्यम से तमिलनाडु के किसानों को देने का काम किया है।
அதேபோல கொரோனா திட்டத்திலே நபார்டு வங்கியின் மூலமாக தமிழகத்திற்கு 30,000 கோடி விவசாயிகளுக்காக தரப்பட்டு இருக்கிறது மித்ரோ மோடி ஜி நே 2019 में मत्स्य पालन विभाग का गठन किया और ब्रू रेवोल्यूशन शुरू किया इसका सबसे बड़ा फायदा मेरे तमिलनाडु के मछुआरों को होने वाला है 2019லிருந்து துவங்கி மீனவர்கள் மேம்பாட்டு திட்டத்திற்காக நீல புரட்சி ப்ளூ ரெவல்யூஷன் திட்டத்திற்கான பணியினை மோடி அவர்களுடைய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது இதிலே அதிகமான பலன் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவ மக்களுக்கு கிடைக்க இருக்கிறது 14-15 तक 545 करोड़ रुपया मछुआरों के लिए भारतीय जनता पार्टी की मोदी सरकार भेज चुकी है இதுவரை மீனவர்களுக்காக 545 கோடி ரூபாய் மீனவர்களுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது और अलग से 20,000 करोड़ रुपया समुद्री और अंतर्देशीय मत्स्य पालन के लिए इंफ्रास्ट्रक्चर खड़ा करने के लिए भारतीय जनता पार्टी की सरकार देने वाली है அதேபோல 20,000 கோடி ரூபாய் சர்வதேச நீர்லே கடல்லே மீன்பிடிப்பவர்களுக்காக உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி தருவதற்காக திட்டம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது ராஜ்ய கேந்தர் நிர்மலா ஜி ஜப் டிஃபென்ஸ் மினிஸ்டர் தி டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் கோரிடோர் கி ஸ்தாபனா கரி ஹே ஜிஸ்ஸே லாக்கோ யுவாவோ கோ ரோஜ்கார் மில்னே வாலா ஹே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்பு துறை அமைச்சராக இருந்தபொழுது பாதுகாப்பு வடிதடம் டிஃபென்ஸ் காரிடியர் தமிழகத்திலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது இதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது சாகர்மாலா யோஜனா கே தஹத் நரேந்திர மோடி ஜி கி ஜோ யோஜனா ஹே உஸ்மே 2.25 லாக் கரோட் ரூபே கா இன்வெஸ்ட்மென்ட் தமிழ்நாடு கே அந்தர் ஆயா ஹே அதேபோல சாகர்மாலா திட்டத்தின் மூலம் 1,25,000 கோடி ரூபாய் மூலதனம் தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது மதுரை கே அந்தர் 1264 करोड़ रुपए की लागत से एम्स का भूमि पूजन हो चुका है அதேபோல மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக 1264 கோடி ரூபாய்க்கான திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது ஈஸ்ட் கோஸ்ட் ரோட் 13,795 करोड़ ரூபீஸ் से बनना शुरू हो चुका है அதேபோல கிழக்கு கடற்கரை சாலைக்காக 13,797 கோடி ரூபாய் வேலை நடந்து வருகிறது சென்னை மதுரை ரூட் பர் தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ஜோ சென்னை மே ஹி பனி ஹே வோ சாலு ஹோ சுகி ஹே அதேபோல சென்னை மதுரை தேஜஸ் விரைவு வண்டி சென்னையிலிருந்தே துவங்குகின்ற இந்த புகை வண்டியும் ஏற்கனவே விடப்பட்டிருக்கிறது சென்னை ரயில்வே ஸ்டேஷன் கா நாம் மகான் எம்ஜிஆர் கே நாம் சே ரக்னே கா காம் நரேந்திர மோடி சர்க்கார் நே கியா ஹே அதேபோல சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு மகத்தான தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது पहले जब आप रेलवे स्टेशन में जाते थे तो घोषणाएं जो होती है वो अंग्रेजी में ही सुनाई पड़ती थी अब पूरे तमिलनाडु में सारी घोषणाएं तमिल भाषा में भी सुनाई पड़ती है ये नरेंद्र मोदी जी ने किया है தமிழகத்திலே இருக்கின்ற ரயில் நிலையங்களிலே நீங்கள் இருந்தால் அங்க அறிவிப்புகள் ஆங்கிலத்தில் இருந்து கொண்டிருந்தது ஆனால் இப்பொழுது எல்லா ரயில் நிலையங்களிலும் அறிவிப்புகள் தமிழில் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியிலே செய்யப்படுகிறது பாய் मुझे बताओ தமிழ்நாடு को केंद्र के साथ झगड़ा करे ऐसी सरकार चाहिए या केंद्र के साथ हाथ मिलाकर डबल इंजन ग्रोथ से काम करने वाली सरकार चाहिए சகோதரர்களே இதை முடிவு செய்யுங்கள் மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கில் ஈடுபடுகின்ற ஆட்சி வேண்டுமா அல்லது மத்திய அரசோடு கை கோர்த்து டபுள் என்ஜின் சக்தியோடு தமிழகத்தை முன்னேற்றி செல்லுகின்ற ஆட்சி வேண்டுமா பதாவோ कौन सी सरकार चाहिए எந்த ஆட்சி வேணும் சொல்லு டபுள் என்ஜின் चाहिएனா ஜோர் से बोलो டபுள் என்ஜின் चाहिएனா ரெட்டை ரெட்டை என்ஜின் இருக்கிற வண்டி வேணும் தானே மித்ரோ मैं अंत में इतना ही कहना चाहता हूं मैं तो दूर से देख रहा था हमारे प्रदेश अध्यक्ष मुर्गन जी वेल यात्रा लेकर निकले आप लोग मुर्गन जी को शाबाशी देते हो मगर मैं आपको कहता हूं हमारे लिए बड़ी दुख की बात है कि हमारे उत्सवों के लिए हमारी संस्कृति के लिए हमारी परंपरा के लिए हमें आंदोलन करना पड़ रहा है यहां एक ऐसी सरकार बनाइए
कि किसी और मुर्गन को वेल यात्रा के लिए निकलना न पड़े, हमें कोई जरूरत न पड़े आंदोलन की। நான் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். இங்கு மாநில தலைவர் முருகன் அவர்கள் வேல் யாத்திரை நடத்தினார்கள். யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாட்டை காப்பாற்றுவதற்காக நமக்கு போராட வேண்டுமா? எந்த மாதிரி ஆட்சி இங்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், இனிமேல் நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை நாம் பேணி காப்பதற்கு போராட்டம் நடத்த அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்ப வேல் யாத்திரா சஃபல் கப் மானி ஜாயேகி பை பதாவ்? வேல் யாத்திரை வெற்றி தானே, சொல்லுங்க கப் மானி ஜாயேகி? பாஜ்பா கி சர்க்கார் பனேகி தப் வேல் யாத்திரா சஃபல் மானி ஜாயேகி. அதாவது வேல் யாத்திரை எப்ப வெற்றியை தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி அமையும் பொழுதுதான் வேல் யாத்திரை முழுமையாக வெற்றி பெற்றதாக நாம் கருத முடியும். மித்ரோ, आने वाले दिनों में आपको फैसला करना है। ये राजे महाराजों के बेटे बेटियों को शासन देने के लिए वोट देना है या तमिलनाडु के विकास के लिए देना? उदयगिरी को मुख्यमंत्री बनाने के लिए देना है या तमिलनाडु के मेरे मछुआरे के लिए वोट देना है? राहुल गांधी को प्रधानमंत्री बनाने के लिए वोट देना है या मोदी जी के विकास की यात्रा को आगे बढ़ाने के लिए वोट देना है? वो तमिलनाडु की जनता को तय करना है। தமிழக மக்கள் விரைவில் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நாம் எதற்காக வாக்களிக்க வேண்டும்? இந்த நாட்டின் மக்களுடைய மேம்பாட்டிற்காகவா அல்லது எதிரணியில் இருப்பவர்களுடைய குடும்பங்களின் வளர்ச்சிக்கா? ராகுல் காந்தி பிரதமராக்குவதற்காக நாம் வாக்களிக்க போகிறோமா அல்லது நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் நல திட்டங்களுக்கு நாம் துணை இருப்பதற்காக வாக்களிக்க போகிறோமா என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். பதாவோ பாய், ஆப் கமல் கே நிசான் பர், दो पन्नों के निशान पर बटन दबाएंगे क्या? சொல்லுங்க நண்பர்களே, தாமரையிலும் இரட்டை இலையிலும் நாம் அந்த பட்டனை அமுத்தி வெற்றி பெற செய்வோமா? जोर से बोलो, दबाओगे? एनडीए सरकार बनाओगे? भाजपा के लोगों को जिताओगे? एआईडीएमके के लोगों को जिताओगे? तो मेरे साथ दोनों हाथ ऊपर उठाओ, उठाओ दोनों हाथ, विजय के संकल्प की मुट्ठी बींचो और प्रचंड आवाज से बोलिए, भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की, वंदे वंदे। அடுத்ததாக நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய அமித் ஷா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குமாறு கேட்டுக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து நம்முடைய மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் அவர்கள் மாவட்டத்தின் சார்பாக நினைவு பரிசை வழங்குமாறு கேட்டுக் கொள்கிறேன். வெற்றி!